Hi, hello friends. Welcome to Budgies Coimbatore. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா நம்ம சண்டே காலனி அப்டேட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சோ நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த 9 பார்ட்டிஷன் கேஜ்ல இருக்கிற அப்டேட் பத்தி பார்க்கலாம். சோ இந்த வீக் வந்து சண்டே காலனி அப்டேட் பத்தி டீடைலா பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி அதுல ஆல் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பேர் பார்க்கலாம். பார்ட் நம்பர் 1. இவங்க பார்த்தானா ஒரே ஒரு ஃபீமேல் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்காங்க. ஒரு ஃபீமேல் வந்து வெளியே ஃபீட் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எவ்வளோ எக் லே பண்ணியிருக்காங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியல. லாஸ்ட் வீக் வரைக்கும் நமக்கு ஒரு எக் வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த வீக் இன்னும் எவ்வளோ எக்ல இன்குபேஷன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நெக்ஸ்ட் வீக் அவங்க அப்டேட் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 2. இவங்க ஒரு நியூ பேர் தான். ஸோ இவங்க ரொம்பவே பேனிக் ஆகுறாங்க. பார்த்தோன்னா இப்போ வந்து ஒரு 4 எக் வரைக்கும் லே பண்ணியிருக்காங்க. இவங்களை நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஏன்னா கேமரா எடுத்துகிட்டு போனோடனே ரொம்பவே பயந்துட்டாங்க. ஸோ இவங்களை எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நெக்ஸ்ட் வீக் அவங்க அப்டேட் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 3. இவங்க பார்த்தோன்னா ஒரே ஒரு எக் மட்டும் வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் தான் இவங்களோட அப்டேட் பற்றி தெரியும். நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 6. இவங்க பார்த்தோன்னா ஒரு 3 எக்ஸ் லே பண்ணியிருக்காங்க. 4 எக்ஸ் லே பண்ணியிருந்தாங்க. 3 எக் பேலன்ஸ் இருக்குது. ஒரு சிக் வந்து ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு இன்னும் எவ்வளோ சிக்ஸ் ஹேட்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டான வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 7. இவங்க பார்த்தோன்னா அரௌண்டு வந்துட்டு 2 சிக்கு மட்டும்தான் இருக்காங்க. எக்ஸ் எல்லாமே வேஸ்ட் பண்ணிட்டாங்க நிறைய. இப்போ பார்த்தோன்னா 2 சிக் மட்டும் ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு இவங்களோட ரிசல்ட் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 8. இவங்க பார்த்தோன்னா எக்ஷெல் வந்துட்டு பிரேக் ஆகிருக்கு. ஸோ பார்த்தோன்னா லாஸ்ட் வீக்கெலாம் பார்த்தோன்னா நம்ம வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு 2 எக்ஸ் வரைக்கும் லே பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தோன்னா ஒரு எக் தெரியுது. ஸோ ஒரு சிக் வந்து ஹேட்ச் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் வந்து இவங்களோட அப்டேட்டு டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். எத்தனை சிக்ஸ் வந்து ஹேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. ஏன்னா இவங்களெல்லாம் நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நம்ம அப்படியே விட்டுருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 9. இவங்க பார்த்தோன்னா அரௌண்ட் ஒரு 5 சிக்ஸ் வந்துட்டு ஹேட்ச் பண்ணாங்க. ஒரு சிக் வந்துட்டு இறந்துட்டாங்க. இப்போ பார்த்தோன்னா 4 சிக் வந்துட்டு நல்லாவே க்ரோத்தில் இருக்காங்க. நல்லா ஒரு சிக் பார்த்தோன்னா கொஞ்சம் எல்லாம் ஃபெதர்ஸ் எல்லாமே க்ரோ ஆகிட்டாங்க. பாக்கி எல்லாமே அப்படியே இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு இவங்களோட அப்டேட் வந்து டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் 4 சிக்ஸ் வந்து நல்லாவே இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 10. இவங்க பார்த்தோன்னா டோட்டலாக வந்துட்டு 6 எக் லே பண்ணியிருந்தாங்க. இவங்க பார்த்தோன்னா இப்போ வந்துட்டு 5 எக் பேலன்ஸ் இருக்குது. ஒரு சிக் வந்து ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு இவங்களோட அப்டேட் வந்துட்டு நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 11. இவங்க பார்த்தோன்னா டோட்டலாக வந்துட்டு ஒரு 6 எக்ஸ் வரைக்கும் லே பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் தான் இவங்களோட அப்டேட் தெரியும் எவ்வளோ சிக்ஸ் வந்து ஹேட்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 7 எக்ஸ் பக்கம் இருக்காங்க இவங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 28. இந்த பார்ட்லாம் வந்துட்டு நம்பர் போடாமல் இருந்தோம். ஸோ நம்பர் வந்துட்டு அந்த ரெட்டில் இருக்கிறத மென்ஷன் பண்ணிக்கலாம். இவங்க பார்த்தோன்னா டோட்டலாக இப்போ வந்து ஒரு 3 எக்ஸ் லே பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு இவங்களோட அப்டேட் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த பேர் பார்த்தோன்னா எக்லே பண்ணியிருக்காங்க. பட் எத்தனை எக்கு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக தெரியவே இல்லை. ஸோ அடுத்த வாரம் தான் இவங்களோட வந்துட்டு டீட்டெயில்டாக தெரியும் எத்தனை எக்லே பண்ணியிருக்காங்கன்னு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 13. இப்போ எல்லாமே ஒயிட் சாக்பீஸில் போட்டிருக்கிறதா நம்பர் வச்சுருக்கேன். ஒரு சிலது மட்டும்தான் அந்த ரெட் கலரில் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது. ஸோ இவங்க பார்த்தானா இந்த பார்ட் நம்பர் 13. இவங்க பார்த்தோன்னா ஒரே ஒரு எக் மட்டும் லே பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் அவங்களோட அப்டேட் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 16. இவங்க பார்த்தானா 2 எக்ஸ் பேலன்ஸ் இருக்குது. 2 சிக்ஸ் வந்துட்டு ஹேட்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு நல்ல ரிசல்ட்டுன்னு சொல்லலாம். எல்லா பேருமே இந்த தடவை கொஞ்சம் பெட்டராக தான் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு 3 சிக்ஸ் வரைக்கும் எல்லாம் ஹேட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் அவங்களோட அப்டேட் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 18. இவங்க பார்த்தானா எந்த ஒரு எக்குமே காட்டலை. நல்லாவே இன்குபேஷனில் இருக்காங்களா இல்லை வந்து பாட் அனலைஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நம்ம இவங்களை வந்துட்டு டெய்லி வந்துட்டு நம்ம வாட்ச் பண்ணுறதில்ல. ஸோ வீக்லி ஒன்ஸ் தான் இவங்களையெல்லாம் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த பார்ட் நம்பர் 19ம் அதே மாதிரி தான். ஸோ இவங்களும் எக்லே பண்ணியிருக்காங்களா இல்லை வந்துட்டு சிக்ஸ் ஹேட்ச் பண்ணியிருக்காங்களா இல்லை வந்து இன்குபேஷனில் உட்காந்துருக்காங்களா அப்படிங்கிறது தெரியவே இல்லை நமக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் இந்த 2 பேரோட அப்டேட் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 21. இவங்க பார்த்தானா டோட்டலாக வந்துட்டு ஒரு 3 எக்ஸ் வரைக்கும் லே பண்ணியிருக்காங்க. ஒரு எக் வந்துட்டு கலர் வந்துட்டு ரொம்பவே சேஞ்ச் ஆகிருக்கு. அடுத்த வாரம் வந்துட்டு பார்க்கலாம். இவங்களும் ரொம்பவே பேனிக் ஆகுறாங்க. பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். இவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் நெக்ஸ்ட் பார்ட்டுக்கு போயிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 22. இவங்க பார்த்தானா எந்த ஒரு எக்குமே லே பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ பட் ஆனால் பாட் அனலைஸ் பண்ணி இன்குபேஷனில் இருக்கிற மாதிரி இருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் தான் தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 21. இவங்களும் அதே மாதிரி தான் நல்லாவே ஃபோல்டாக உட்காந்துருக்காங்க அடையில். ஸோ எக்லே பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கே தெரியல. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு இவங்களோட நம்ம எக்லே இருக்கா என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்டாக சொல்லலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 23. இவங்க பார்த்தானா ஒரு 3 சிக் வரைக்கும் ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பேர் பார்த்தானா 4 எக்லே பண்ணியிருந்தாங்க. 3 சிக்கு ஹேட்ச் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 30. இவங்க பார்த்தோன்னா டோட்டலாக ஒரு 5 சிக்கு வரைக்கும் ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. நல்லாவே ஃபீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிக்ஸுக்கு எல்லாமே நல்ல க்ரோத்தும் இருக்காங்க. ஸோ நல்லா கேரி பண்ணிவிட்டு எவ்வளோ சிக்ஸை நெஸ்ட் அவுட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு இவங்களோட அப்டேட்டில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஒரு சில பேர்டு மட்டும்தான் இந்த மாதிரி நல்ல பேரண்டிங் கெப்பாசிட்டி இருக்கும். ஒரு 5 சிக்குனாலும் 5 சிக்கு நல்லா ஹேட்ச் பண்ணிட்டு ரிசல்ட் தருவாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 25. நம்ம 2 ஃபீமேல் இருக்கிறதா லாஸ்ட் டைமும் நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்க. இந்த தடவை பார்த்தானா 2 சிக்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தாலே தெரியும், ஃபெதர்ஸ்குள்ளே ஒரு சிக்கும் இந்த சைடு ஒரு சிக்கும் இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து இவங்களோட அப்டேட்லாம் பார்க்கலாம். இந்த வீக் அப்டேட் இதுதான். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.